காலிமுகத்திடல் போராட்டக் களத்தில் இணைந்திருந்த புறவிசியோ அமைப்பு இன்று காலை ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது குறித்த அமைப்பின் செயலாளர் கருத்து தெரிவிக்கையில், குரங்கின் கையில் கூர்மையான கத்தி கிடைத்தால் எப்படி இருக்கும் அதுபோன்றுதான் இன்று ரணிலின் கையில் கிடைத்திருக்கும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பதவி. கோல்பீஸ் போராளிகளின் போராட்டத்தின் பின்விளைவுகள் புண்ணியத்தால் கிடைத்த ஜனாதிபதி பதவியை போராட்டதாரிகளை நசுக்க பயன்படுத்துகிறார் ரணில். கோல்பீஸ் போராளிகளை சிறு சிறு குற்றங்களுக்காக கைது செய்யும் போது இந்த நாட்டில் ஆயுதம் தாங்கி போராடிய பயங்கரவாதிகளை வழிநடத்தும் முறையும் பார்க்க மிகவும் கேவலமான முறையில், மிகவும் இலட்சத்தனமான முறையில் அடக்கியாள எத்தனிக்கின்றார். ஜனாதிபதியின் கதிரையில் என்று செல்பி எடுத்தவர் இவரின் கூற்றுப்படி குற்றவாளி. ஆனா அந்த ஜனாதிபதி கதிரையிலிருந்து இந்த நாட்டை நாசமாக்கி வங்களத்தாக்கிய கூடியவர் இன்றைக்கு உலகம் பூரா வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இதுதான் இந்த நாட்டின் ஜனநாயகம். கோட்டா கோகமையில் பல தரப்பு கட்சிகள், சங்கங்கள், தனிநபர்கள் உழைத்தார்கள். ஏனென்றால் கோட்டா கோகமை என்பது எல்லா கட்சிகளும் சேர்ந்த ஒரு உணர்வின் வெளிப்பாடே. கோல்பீஸ் போராளிகள் கிளர்ச்சியாளர்கள் அல்ல, அவர்கள் சுதந்திர போராளிகள், அஹிம்சை போராளிகள், அன்பின் போராளிகள். அந்த போராட்டத்தின் போது மக்கள் திரண்டு வந்தார்கள். அதற்கு யாரும் தலைமை தாங்கவில்லை. அவர்களின் உணர்வுகளை தான் வெளிப்படுத்தினார்கள். உணர்வுகளின் வெளிப்பாடே கோட்டா கோகம. மக்கள் போராட்டத்தின் மக்கள் அணிதிரண்ட போது இந்த போராட்டத்தை மலினப்படுத்துவதற்காக நீங்கள் பல விடயங்களை செய்தீர்கள். போராட்டத்தை ஊந்துதப்படுத்துவதற்காக போராட்டம் சரியென்று சொன்னீர்கள். இந்த போராட்டத்தின் குளிர்காய்வதுதான் இன்று உங்கள் ஜனாதிபதி பதவி. எங்களுக்கு நியாயமான சந்தேகம் ஒன்று வருகிறது. இந்த போராட்டத்தின் பின்விளைவாக இலாபம் பெற்ற கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்கள் போராட்டத்தின் போது நடந்த சில அசம்பாவிதங்களுக்கு சம்பந்தப்பட்டு இருப்பார்களோ என்ற நியாயமான சந்தேகம் வருது. போராளிகள் பிழை என்று சொன்னால் போராட்டத்துக்கு தூண்டினவர்களும் பிழைதான். போராட்டத்திற்கு தூண்டினவர்களின் வரிசையில் உங்கள் கட்சியை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் நீதி முன் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள்.